நீ அப்படியே அங்கே உத்து பார்த்துட்டு இருந்தா அப்படியே அது பின்னாடி போகிற மாதிரி இருக்குடா. போயிட்டுருக்கோம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். அட அழகாக இருக்கு, சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். Hey guys, welcome back to our channel. Hi. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா புளியஞ்சோலைக்கு போக போகிறோம். இப்போ நம்ம எங்கே நின்றுட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து துறையூர் போகிற ஹைவேல நின்றுட்டுருக்கோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா 2 மணி ஆகுது. நான் ஒரு 10-11 மணி போகலான்னு டைம் போட்டேன். பட் ஆனால் சின்ன வேலையாகிடுச்சு, ஸோ லேட் ஆகிடுச்சு. இப்போ மணி 2. இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்புனா அப்படியே 4 மணி ஆகிடும். குளிக்க முடிஞ்சால் நம்ம எதாவது குளிச்சுட்டு சின்ன வீடியோ மாதிரி போகலாம். அப்படி இல்லைனா அங்கே என்னென்ன இருக்குது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். வண்டியை எடுத்தாச்சுங்க. வண்டியை எடுத்துகிட்டு இப்போ நம்ம புளியஞ்சோலைக்கு தான் போயிட்டுருக்கோம். திருச்சியிலேருந்து புளியஞ்சோலை பார்த்திங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர் வரும். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் ரோட்டில் தான் போவோம். பட் ஆனால் இது துறையூர் போயிட்டு அங்கேருந்து நம்ம புளியஞ்சோலைக்கு ஒரு தனி ரோட்டில் போவோம். ஃபுல்லாகவே இந்த மாதிரி சிங்கிள் ரோடு தான். போய் சேர்கிறதுக்கு எப்படியோ ஒரு 1.5லேருந்து 2 மணி நேரம் ஆகும்னு நம்ம கூகுள் சொல்கிறாப்புல. ஆனால் நான் அந்த பிரேக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு 2.5 மணி நேரம் ஆகிடும். இப்போ இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெயில் அடிக்குது. இப்போ மணி பார்த்திங்கன்னா 2 மணி 2:15 ஆகுது. ஆனால் நல்லா வெயில் அடிக்குது. நான் போய் சேர்கிறதுக்கு ஒரு 4 மணி ஆகிடும். போயிட்டு கண்டிப்பாக அங்கே நல்லா குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு வரோம். இன்றைக்கி இந்த விலாக் உங்களுக்கு செம்ம ஃபன்னான விலாகாக இருக்கும். திருச்சியிலேருந்து பக்கத்தில் சுற்றி பார்க்குற மாதிரி இடம்னா புளியஞ்சோலை, கொல்லிமலை, பச்சை மலை இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன இடம்லாம் கொஞ்சம் தூரம் வேணும், ஒரு 60-70 கிலோமீட்டர் வரும். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பரான பிளேசஸ்ஸு. நம்ம அடுத்தடுத்து டைம் இருந்துச்சுன்னா, இப்போ நான் சென்னை போகலான்னு பிளானில் இருக்கேன். திருப்பி அடுத்து நான் திருச்சி வந்து டைம் இருந்துச்சுன்னா நம்ம அடுத்த கொல்லிமலை, பச்சை மலை எல்லா இடத்துக்கும் போயிட்டு, சீசன் இருந்துச்சுன்னா போயிட்டு கண்டிப்பாக நம்ம அங்கேயும் ஒரு விலாக் எடுத்துகிட்டு வந்துடுவோம். நீங்கள் யாராவது திருச்சி சுற்றி இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்குலாம் கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் வந்து பார்க்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த இடம்லாம். இந்த ரோட்டை பாருங்களேன், இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெயில் அடிச்சுது. இப்போ பார்த்திங்கன்னா வெயிலே காணோம். ஒரு கொஞ்சம் தூரமாக வந்துட்டுருக்கேன், வெயிலே காணோம். நல்லாயிருக்கு. இதே மாதிரி கிளைமேட் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோலே போடல. நான் முன்னாடி போட்ட பெட்ரோலு 2 பாயிண்ட் இருக்குது. சரி அங்கிட்டு போய் பெட்ரோல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் அப்படியே போடாமலே வந்துட்டேன். ஆனால் போயிடுவாப்பில் தலைவர். அங்கிட்டு போய் போட்டுக்கலாம். நம்ம புளியஞ்சோலைக்கு முன்னாடி ஏதாவது பங்க் இருக்கும், போகிற வழியில் ஏதாவது நம்ம போட்டுக்கலாம். இங்கேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புளியஞ்சோலைக்கு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் தான் இருக்குது. இப்போ வந்து நடுவில் ஒரு நிறைய நேரம் நாங்கள் வீடியோவே எடுக்கலை. பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஃபோனுக்கு ஒரு சின்ன வேலை வந்துடுச்சு. ஸோ அதனால் ஒரு 1 மணி நேரம் பார்த்திங்கன்னா ஃபோனில் எந்த வீடியோஸுமே எடுக்கலை. அதனால் இங்கே என்ன வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம துறையூர் வந்தாச்சு. துறையூர்லேருந்து ஆத்தூர் போகிற வழியில் லெஃப்ட்டு திரும்பி புளியஞ்சோலை போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வரும். அதில் போட்டுருந்துச்சு போர்டில். இந்த ரோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிராமத்துக்குள்ளே அழகாக போயிட்டுருக்குங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. 2 சைடும் வயல்வெளி. இங்கே பாருங்கள், யாரும் வராதனால அழகாக கிளி குருவி எல்லாமே ரோட்டில் உட்காந்து சூப்பராக ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்குங்க. நம்மளும் இந்த ரோட்டில் ஜாலியாக போயிட்டுருக்கோம். அப்படியே 2 சைடும் க்ரீனரியாக இருக்கனால ஓட்டவே செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டிராஃபிக் சவுண்ட்ஸு எதுவுமே இல்லை, சிட்டியில் இருக்கிற மாதிரி. நமக்கு இந்த நேராக தெரியுது பார்த்திங்கன்னா ஒரு மலை, அதுதான் கொல்லிமலை. அதுலேருந்து வர தண்ணி தான் இப்போ நம்ம புளியஞ்சோலைக்கு போக போகிறோம். டைம் இருந்துச்சுன்னா நம்ம கொல்லிமலைக்கு இன்னொரு நாள் நம்ம விலாக் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், ரோடை பாருங்கள், யாருமே இல்லை. சூப்பராக இருக்குங்க, ஜாலியாக. நம்ம புளியஞ்சோலை ரீஜியனுக்குள்ளே வந்துட்டோம். எல்லா மலைகளும் அழகாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக சுற்றிலும் மலை தான். மலையை ரசிச்சுக்கிட்டே போகலாம். வெயிலே தெரியலை. வெயில் அடிக்குது, ஆனால் வெயிலே தெரியலை பாரு. பரவாயில்ல, வரும்போது நல்ல வெயில் அடிச்சுது. அங்கேயும் இங்கேயும் வெறியாக இருக்கும்னு நினச்சேன். பரவாயில்ல, இந்த ரீஜியனில் கொஞ்சம் நல்லாயிருக்கு. எத்தனை வாட்டி வந்தாலும் இந்த இடம் அழுக்கவே அழுக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். போகிற இடமும் சூப்பர், போகிற வழியும் சூப்பர், எல்லாமே சூப்பர். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இது ஒரு ஏரி. இந்த ஏரியில் அடிக்கடி தண்ணி வலியும். இப்போவும் தண்ணி வலியுது. மழை பெஞ்சால் கண்டிப்பாக இங்கே தண்ணி வந்துடும். பட் இங்கே யாரும் வீடுகள்லாம் இல்லாத காரணத்தினால் இங்கே வந்து அவ்வளோ அஃபெக்ட் ஆகாது. ஜாலியாக இருக்கும் குடிக்க. சென்னையிலலாம் இருந்துட்டு இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஒரே டிராஃபிக் அது இதுன்ட்டு
பாருங்கள் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு டிராஃபிக் கிடையாது, வண்டியே வர மாட்டேங்குது. நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். ஜாலியாக வர வர ஒஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். எல்லா இடத்துக்கும் லேட்டாக தான் போயிட்டுருக்கோம். நான் காரணம் கிடையாது, நான் காரணமே கிடையாது. வேண்டாம், எப்போ பார்த்தாலும் லேட் ஆகும். இங்கே குதிரை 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 குதிரையா? அது கழுதையா? என்ன அது? அது நீனு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி பெல் பட்டனையும் சேர்த்து அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஜாலியாக நீங்களும் எங்களோட சேர்ந்து நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணலாம். ஃபுல்லாக மாடு, ரோடு ஃபுல்லாக மாடு. இங்கே மாடு, இங்கே மாடு, இங்கேயும் மாடு, அப்படியே எல்லா வீட்லேயும் மாடு தான். இங்கேயும் மாடு, இங்கேயும் மாடு, இந்த வீட்டில் அங்கே உள்ள ஒரு மாடு படுத்துருக்கு. அனைத்து வீட்லேயும் மாடு, அங்கேயும் ஒரு மாடு. இங்கே தான் இந்தியாவுக்கே மாடு சப்ளை ஆகுதோம் ஒரு வேளை. இங்கே மாடு, இங்கே இருக்கவங்க இயற்கையோடு ஒன்றி வாழ்வாங்க. எஸ் எஸ், ஆபத்தான வளைவு, மெதுவாக செல்லவும். ஆபத்தான வளைவு, மெதுவாக செல்லவும். நீ அப்படியே அங்கே உத்து பார்த்துட்டு இருந்தா அப்படியே அது பின்னாடி போகிற மாதிரி இருக்குடா. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே இங்கிட்டு வரும்போது அந்த மலையை குறுகுறுன்னு உத்து பார்த்துட்டே இருங்க, அப்படியே பின்னாடி போகிற மாதிரி. செம்பருத்தி பூ இருக்குடா, வேணுமா? பறிச்சுட்டு ஓடிடலாம். ஓகே, பக்கத்தில் வந்துட்டோம், ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் தான். ஸோ இங்கே வந்து ஒரு டிக்கெட் போடுவாங்க நம்ம பைக்குக்கு. நோ டிக்கெட்ஸ் டுடே ஃப்ரீயாக போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னன்னு தரல, லீவ் டேஸில் தான் போடுவாங்க. பார்க்கலாம் உள்ள டிக்கெட்ஸ் போடுறாங்க. என்னடா ஒருத்தரையும் காணும். ஓ காட், ஒரு ஈக்காக்கா கூட இல்லை போல. நம்ம மட்டும் தான் வந்திருக்கோம். நம்ம மட்டும் தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக நம்ம புளியஞ்சோலை வந்திருக்கோம். கொஞ்சம் நம்ம மட்டும் தான் என்ஜாய் பண்ணுவோம். எப்படி இதோ இங்கே வந்துட்டாங்கல்ல நம்ம ஆளுங்க. டிக்கெட் உள்ளே போடலாமா? உள்ளே வண்டியில் போயிடலாமா? ஓகே, நம்ம உள்ளே போகலான்னு சொல்லிட்டாங்க. உள்ளே பைக் எடுத்துகிட்டு போயிடலாமா? இன்னைக்கு கூட்டம் இல்லாதனால நம்ம உள்ள வரைக்கும் பைக் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு பைக்குக்கு 10 rupees டிக்கெட். எஸ், தட்ஸ் யூ. தண்ணி செம்மையாக இருக்குது. ஆமாம், இங்கே பாடுறா ஃபோன்பேலாம் வச்சுருக்காங்க. ஏய் சமைக்கிறாங்களா? நம்ம இப்போ புளியஞ்சோலை ரீச் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, தண்ணி சூப்பராக இருக்குது. பின்னால் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், இந்த சைடு பார்த்திங்கன்னா ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. நம்ம பைக் அங்கே நிப்பாட்டி வச்சுருக்கோம். அப்படியே வந்துட்டு பைக்கே மாதிரி ஹெல்மெட்டு போட்டு போய்ட்டுருக்கா. இப்போ பார்த்திங்கன்னா நானும் ஹெல்மெட் போட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ரூபா, 2 பேருக்கு 20 ரூபா டிக்கெட் வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ டைம் இப்போ வந்து 4:15 ஆனதுனால 5 மணி வரை தான் உள்ளே அலோடுங்களாம். மேக்ஸிமம் 5:30க்குள்ளே வெளியே வந்துடுங்க, அதுக்குள்ளே இருட்டிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போய்ட்டுருக்கோம். இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா இப்போ யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். நான் 1-2 பேர் அங்கங்கே உட்காந்துருக்காங்க வேலையாக குளிச்சுட்டு. தண்ணி பார்த்திங்கன்னா செம்ம ஃபோர்ஸாக
வந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட ஃபேவரட் பிளேஸ் இருக்காங்க. இங்கேருந்து உள்ளே போவோம்னா அங்கேருந்து அக்கா நம்மளோட ஃபேவரட் பிளேஸ். அது ஒன்றும் இல்லை, பாம்பு இல்லை போகணும். அதான் அங்கிட்டு போவோமா உள்ள? அங்கிட்ட வந்து போகணும்னா இங்கிட்டே இருந்து போமா? ஆமாம், இங்கே இருக்கும். இங்கே நல்லா இருக்கும். ஆமாம், எனக்கா செம்ம தண்ணியா வந்து கொஞ்சம் தண்ணி. ஆனால் இங்கே தண்ணி செம்ம ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்கு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. சில மாதிரி நல்லா பபுள்ஸ்லாம் சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. அப்படியே அழகாக இருக்கு. சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். யார் சாமி இவன்? எங்கேருந்து வந்திருக்கான்? குல்லா இருக்கா? ஆடிக்கு அமாவாசையும் குளிச்சா அப்படி தான் சொன்னான். ஓ ஃபோனு தான் எனக்கு தவறுண்டி நீங்கள். இதே என் ஃபோனாக இருந்தால் ஃபோனில் தண்ணி ஊற்றுவா. சரி அட பைத்தியம், அமைதியாரு. தண்ணியில் இறங்க போகிறேன். சம்மதிலாம் இருக்குங்க, சூப்பராக இருக்கு. இப்போ வந்து நாங்கள் டைமிங் ஒரு 4:30 டைம் வந்தனால 5 மணி தான் அங்கே எடுத்து போனாங்க. 5:30 தான் இருக்கிருந்தோம். நிறைய சுற்றுறோம். பாறைலாம் பார்க்கணுமா இருக்குது. சுற்றி ரொம்ப வலிக்குது. இருந்தால் பின்னாடி பாருங்க. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கியா? இப்போ நம்ம கிளம்பியாச்சு புளியஞ்சோலையிலேருந்து. ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா குளிக்காமல் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. தண்ணி ஃபோர்ஸ் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. யாருமே குளிக்கலை வேறு. எல்லாம் வராங்க, காலை மட்டும் நினச்சிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது. இது வீடியோவில் எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. ஆனால் ஆமாம், கொஞ்சம் ரிஸ்க்கு தான். நம்ம குளித்தாலுமே நம்ம அடிச்சுட்டு போயிட்டு வைங்க. எனக்கும் நீச்சல்லாம் தெரியாது. அப்புறம் நம்ம எங்கேயாச்சும் போய் கரை ஒதுங்க வேண்டியதா நாளைக்கு. அப்புறம் நம்ம எல்லாம் நியூஸ் வரைக்கும் வந்துடுவோம். அதனால ஆபத்தில் இறங்க வேண்டாம். ஆனால் மற்ற டைமில் வந்தீங்கன்னா குளிக்கலாம், நல்லாயிருக்கும். சரி, ஸோ அதனால தான் நாங்கள் குளிக்கலை. அதனால் இப்போ நம்ம ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா டைம் எத்தனைடி? இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5 ஆகுது. ஒரு 4 மணிக்கு வந்துட்டோம். 1 மணி நேரம் இங்கே இருந்தோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இப்போ கிளம்பியாச்சு. இங்கே நாங்கள் இருந்தப்போ நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்தோம். நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்க்கலாம். நீங்கள் எங்களை இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் வந்து ஆளில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கும் வரும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வரும். உங்கள் சப்போர்ட் தான் எங்களுக்கு வேறு. மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டாக கிள்ளி கொடுக்காம கொஞ்சம் அள்ளி கொடுங்க. ஆமாம், இங்கே பாருங்க பைக்கு வந்துச்சு. ஆமாம், எங்கே போனாலும் என் கூட ஒரு ஜீவன். சோறு சோறு சோறு. இப்போ கூட பாருங்க கையிலம்மா மாங்காய் காட்ட.
என்ன வேணால் நடக்கட்டும்னா தின்னுக்கிட்டே தான் இருப்பேன் மாதிரி தின்னுக்கிட்டே கிடக்கிறான் போகிற இடம்லாம். இன்னும் வேறு என்னென்னலாம் வேணும் சொல்லி லிஸ்ட்டு போட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ள போகிறப்ப சொல்கிறானா. சரி ஓகே. ஸோ வந்து கிளம்பியாச்சு நாங்கள் புளியஞ்சோலையிலேருந்து. சரி ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கும் வரும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.